ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா டிபி லிங்க்கில் இருக்க வைஃபை ரேஞ்ச் எக்ஸ்டெண்டரோட அன்பாக்சிங்கும் இதை நம்ம எப்படி நம்ம சிஸ்டமில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்ற ஃபுல் கண்டென்ட் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வரீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் எங்கள் வீட்டில் மாட்டியிருக்கிற ஜியோ ஃபைபருக்குள்ள மோடம். இதில் ஆண்டனா கிடையாது, இதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம மோடமில் கனெக்ட் பண்ணிட்டா இது இன்பில்ட் ஆண்டனா இதில் இருக்குது. இதில் அந்த ஒரே ஒரு லைட்டு தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ரெட்டு, அதுக்கப்புறமேட்டு க்ரீன் கலர் லைட் எரியும். நம்ம கீழே இந்த ஒயர் கேபிள்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பின்னாடி 2 USB 5 லேண்ட் கேபிள் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நான் இப்போ என்னோடய சிஸ்டமில் டிபி லிங்க்கில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா என்னோடய ஜியோ ஃபைபர் ஒரு 3 வால்ஸ் தள்ளி அந்த பக்கம் தான் இருக்குது. அதனால் நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. நீங்கள் அந்த ஸ்பீட் டெஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரொம்ப பயங்கர ஸ்லோவாக இருக்குது. ஏன்னா அவங்க சொல்கிறது என்னென்னா 5 GHz அந்த இருக்கிற அந்த ஒரு வால் ரேஞ்சுக்குள்ளேயே 5 GHz, அதாவது 5G கிடைக்கும். ஒரு வால் தாண்டி இல்லை 2 வால் தாண்டி நம்மளுக்கு 4G கிடைக்கும். என்னோடது 3வது வாலாக இருக்கிறனால ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இதை நம்ம எப்படி பூஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோடுக்கு 14.90 MBPS கிடைக்குது, அப்லோடுக்கு 13.56 MBPS கிடைக்கும். இப்போ நம்ம எக்ஸ்டெண்டரோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். ஃப்ளிப்கார்ட்டில் தான், ஏன்னா கொஞ்சம் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது கவரேஜ் 1.115 m³ வரைக்கும் கொடுக்குன்றாங்க. ஈஸி செட்டப், இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் செட்டப் பண்ணுறதுக்கு. இதான் நம்மளோட வைஃபை ரேஞ்ச் எக்ஸ்டெண்டர் AC1750 டியூவல் பேண்ட். இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வாசித்து பார்த்தாலே தெரியும். அதில் ஸ்மார்ட் சிக்னல் இண்டிகேட்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் எக்ஸ்டர்னலாக ஈத்தர்நெட் போர்ட்டும் இதில் கொடுத்துட்றாங்க. இது பாருங்கள், டியூவல் பேண்ட் கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா 2 5 GHz ஒன்று இருக்குது, 2.4 GHz இருக்குது, ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் நல்லா ஸ்பீடாக இருக்கும். உங்களுக்கு இதுக்கு 3 years வாரண்ட்டி கொடுக்குறாங்க. நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அந்த பேப்பர் கிழிக்கிறப்ப பார்த்து கிழிங்க, ஏன்னா ரொம்ப ஒட்டியே இருக்குது. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். உள்ளே ஒரு குயிக் இன்ஸ்டாலேஷன் கைடு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு சின்ன பேப்பர் லிட் கொடுத்துருக்காங்க. அதை உரமாக வச்சிடலாம். இப்போ குயிக் இன்ஸ்டாலேஷன் கைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவங்க அதில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்க. இது நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இது டிபி லிங்க் டெதர் ஆப் ஒன்று இருக்குது. அது மூலமாகவும் பண்ணலாம், இல்லை ப்ரௌசரில் அப்படி போய் கூட பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, 2 வழியாகவும் பண்ணிக்கலாம். இது எப்படி, எந்த மாதிரி கனெக்ஷன், எவ்வளோ கனெக்ஷன் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த எல்இடியோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன் பற்றி உள்ள எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்து வாசிச்சிங்கனாலே உங்களுக்கே புரியும். பின்னாடியும் அதை கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. 3 ஆண்டனாவோட வருது. அப்போ உங்களுக்கு நல்லா ஒரு வைட் ரேஞ்ச் கவர் கிடைக்கும். இதில் முக்கியமான பாயிண்ட்டே அந்த சென்டரில் இருக்க எல்இடி லைட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீடு கொடுத்துருக்காங்க, 2.4 GHz, 5 GHz. இது பவர் லைட்டு. இது ஸ்டேபிளாக எரியறப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஈத்தர்நெட் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் டேரெக்டாக சிஸ்டமில் எடுத்து கொடுத்துடலாம். இது நார்மலாக நம்ம ப்ளக் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம இந்த சிம் எஜெக்டர் டூல் யூஸ் பண்ணணும். இது எல்இடிக்குள்ளது. இது பவர் ஆன் பண்ணுறதுக்குள்ளது. இவ்வளோ தான் ஜென்ரலாக இது பார்க்குறதுக்கு உள்ள ஸ்பெக்ஸ். இது தான் நம்ம இது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை பவர் சப்ளையில் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் லைட் பிளிங்க் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஸ்டேபிளாக எரியிற வரைக்கும் அதை நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி டிபி லிங்க் டெதர் ஆப் ஏற்றிக்குங்க. அதில் நம்மளுக்கு நம்மளோட இமெயில் ஐடி அதில் கொடுக்கணும். அது கீழே நம்மளுக்கு உள்ள ஒரு பாஸ்வேர்டு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டோன்னா ஃபஸ்ட்டு இனிஷியல் செட்டப் ஃபினிஷ் ஆகிரும்.
இந்த ஐடி கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஆகும், ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு மெயில் ஒன்று வந்திருக்கும், அதை கொடுத்துட்டிங்கன்னா ஆக்டிவேட் அண்ட் லாகின் கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். போனதுக்கப்புறமா சர்ச்சிங் ஃபார் எக்ஸ்டெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். அதுக்கப்புறமா கீழே வந்து சாலிட் எல்இடி ஆன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சர்ச்சிங் ஃபார் எக்ஸ்டெண்டர் மறுபடியும் காட்டும். நம்ம ஒய்ஃபைக்குள்ளே போயிட்டு டிபி லிங்க் எக்ஸ்டெண்டர்னு அதிலே காட்டும், 2 ஸ்பீட் போட்டு காட்டும். நீங்கள் அதில் ஏதாவது ஒரு இதில் சும்மா கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு அதில் பாஸ்வேர்டு எதுவுமே இருக்காது, சும்மா ஜென்ரலாக கனெக்ட் ஆகும். அப்போ தான் வந்து நம்ம இதில் லிங்க் பண்ணி பேர் பண்ண முடியும். ஒய்ஃபை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா ஐ ஆம் கனெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்டெண்டரை வந்து டிடெக்ட் பண்ணிடும். இப்போ வந்து அந்த எக்ஸ்டெண்டரோட இப்போ கனெக்ட் ஆகிட்டு இருக்கோம். கனெக்ட் ஆனதுக்கப்புறமா அதுக்குள்ளே ஒரு செப்பரேட்டான ஒரு டெடிக்கேட்டடான ஒரு பாஸ்வேர்டு ஒன்று கேட்கும். அந்த பாஸ்வேர்டு நீங்கள் டைப் பண்ணி நெக்ஸ்ட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த நெட்வொர்க்கோட நீங்கள் மெர்ஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு 2.4 GHz ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். அதாவது அந்த ஒய்ஃபைக்குள்ளே பாஸ்வேர்டு கேட்கும். அந்த ஒய்ஃபைக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அதை கொடுங்க. அதை நம்ம கொடுத்ததுக்கப்புறமா கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு டிக் மார்க் காட்டும். காமிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் 5 GHzக்குள்ளது காட்டும், அதுக்குள்ளே பாஸ்வேர்டு போடுங்க. அதாவது அந்த ஒய்ஃபை மோடமில் கொடுத்துருக்க அந்த பாஸ்வேர்டு கொடுங்க. அப்போ தான் வந்து லிங்க் ஆகும் இந்த டிபி லிங்க்கோட. கொடுத்ததுக்கப்புறமா ரெண்டுமே லிங்க் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோன்னா அப்ளை யுவர் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் காட்டும். நீங்கள் அது 100% வர்ற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஒரு 1 மினிட் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வெயிட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டிபி லிங்க் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ நம்மளுக்கு 98%, 99%, 100% வந்துருச்சு. இதில் வந்து லொக்கேஷன் லுக்ஸ் குட் அப்படின்னு கொடுத்துட்டு டன் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே நீங்கள் ஒய்ஃபையில் போய் மறுபடியும் நீங்கள் அதை கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு ஏன்னா இப்போ செட் பண்ணிட்டீங்கல்ல, அந்த பாஸ்வேர்டு நீங்கள் அதில் கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதில் வந்து உங்களுக்கு எல்லாம் எத்தனை கிளைண்ட்ஸ், அது கிளைண்ட்ஸுன்னு காட்டுறதுனால எத்தனை நெட்வொர்க் வந்து கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் காட்டும். காமிச்சா நம்மளோட வேலை வந்து முடிஞ்சு. இப்போ பாருங்கள், என்னோட இந்த டிபி லிங்க் நெட்வொர்க்கோட தான் அது வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஓகே, டிபி லிங்க் மாட்டியாச்சு. இப்போ இதில் வந்து லேண்ட் கனெக்ஷன் எடுத்து நான் என்னோடய சிபியூவில் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து நம்மளோட நெட் ஸ்பீட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதே ஸ்பீட் டெஸ்ட் இதில் பண்ணுவோம். போனதில் வந்து அதாவது இந்த ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணியிருந்தப்போ 14 சம்திங் தான் கொடுத்துச்சு. என்னோடய ஜியோ ஃபைபர் வந்து 150 Mbps கொடுத்துருக்குறேன். அந்த ஸ்பீடு தான் அதில் வரும். பாருங்கள், இது வரைக்கும் நான் அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்துமே வந்து 145.61 Mbps டவுன்லோடு வந்து கொடுக்குது. அப்லோடு எவ்வளோ கொடுக்குதுன்னு பார்ப்போம். அடேங்கப்பா, 143.49 Mbps.
பாருங்கள், உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டில் இருந்ததுக்கும் இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இப்போ நான் இதில் வந்து எப்படி ரீசெட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த ரீசெட் பட்டன் ஒன்று காமிச்சல, அதில் வந்து ஒரு சேஃப்டி பின்னோ ஏதோ ஒரு பின்னை வச்சு, சிம் ஜெக்டர் பின்னை வச்சு நம்ம கொஞ்சம் ஒரு 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிங்கன்னா அது ரீசெட் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி இன்னொரு அன்பாக்சிங் வீடியோவோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ.